வாழ்க வளமுடன். அகத்து ஆய்வு, அதாவது தற்சோதனை. நம்முடைய எண்ணம், சொல், செயலை சரியா ஆராய்ச்சி செய்து முறையாக வைத்துக் கொள்ள வேண்டியது மனிதனுடைய கடமை. ஒவ்வொரு நாளும் மனித வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைத்துக் கொள்ளலாம், அதற்கான வழி அருட்தந்தை கூறக்கூடியது. ஒவ்வொரு நாளும் காலை முதல் இரவு வரை நாம என்ன எல்லாம் செய்திருக்கோம், அதனுடைய பலன் என்ன, அதை மாற்றிக்கொள்ளணுமா தவிர்க்கணுமா என்பதை உறக்கம் வருவதற்கு முன்னாடி கணித்து மாற்றிக்கொள்ளுதல் வாழ்விற்கு நலம் என்கிறார் குருநாதர். விக்கல் குணமாக ஒரு மருந்து. முற்றிய மாவிலையை பொடியாக்கி தணலில் போட்டு சுவாசிக்க விக்கல் குணமாகும்.